அண்ணா நீங்க உட்காந்து ஓட்டு. ஒரே பரவாயில்ல, நல்லா இருக்குதேப்பா. ஓ வேணும்னா நம்ம அந்த இதை கூட கழட்டிக்கலாம், சைட்ல இருக்கிறத. ஆக்சுவலி நம்ம கடையில எக்கச்சக்க பைக்ஸ் இருக்கு, கிட்டத்தட்ட 128 வேரியன்ஸ் சம்திங் சொன்னாங்க. எனக்கு எல்லாத்துலயுமே இந்த பைக் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் ப்ராப்ளம் என்னன்னாங்க, 4 ஸ்ட்ரோக்கை விட 2 ஸ்ட்ரோக் தான் பவர் ஜாஸ்தி. அதே மாதிரி ப்ரைஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 ஸ்ட்ரோக் தான் 4 ஸ்ட்ரோக்கை விட கம்மி. ஆனால் ரொம்ப கம்மி சொல்ல முடியாது. நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் எது வாங்கலாம்னு சொல்லி இப்போவும் யோசிச்சுட்டே தாங்க இருக்கேன். வாங்கி தரோம், நல்ல பைக்காக வாங்கி கொடுத்துருவோம். 2 ஸ்ட்ரோக்கே வாங்கி கொடுத்துடலாங்க. ஏன்டா என்ன பைக்கா இருக்க போகுதுடா? சைக்கிள். ஆமா. 2 1 ஆமா.